என்னடா எடுத்த உடனே வண்டியை காட்டுறான்னு உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நம்ம ஊருக்கு தாங்க போகிறோம். ஆக்சுவலாக நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வந்திருக்காங்க. ஸோ இனிமே தான் கொண்டு போய் ட்ராப் பண்ணுவாங்க. இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா பஸ் ஸ்டாப்புக்கு தான் என் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு மதுரையிலே தான் உயரமான பில்டிங்காக இருக்கு. ஆக்சுவலாக இப்போ வந்து பஸ் ஏறுறதுக்கு வந்தாச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸோட 2 பேர் வந்திருக்கானுங்க பஸ் ஏற்றி விடுறதுக்கு. இப்போ என்னன்னா நேராக நெக்ஸ்ட் ஸ்டாப்பிங் வந்து சென்னை தான். பெருசாக நான் எதுக்கும் ஃபீல் பண்ணதில்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் என்னை விட்டு போகும்போது நான் ஃபீல் பண்ணேங்க. உங்களுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன். இவன் தான் வந்து நம்ம ஹரி. நம்ம 2 பேருமே ஹையர் ஸ்டடீஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. பிரேம் இங்கே வருங்க. இவரு நானுமே அப்படியே பஸ்லேயும் ஏறியாச்சு. ஸோ பஸ்ஸுமே எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டாப்பிங் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி விளாக்ஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. அண்ட் நானுமே என் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கமெண்ட்டை சொல்லுங்கள். Everything I would do